ஹலோ காய்ஸ், எல்லாத்துக்கும் ஹாய். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ லாகின் ரிவார்டு பெட்டு 3 தராங்க. ஸோ அதான் பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், 3 பெட்டு தராங்க. வேகர் பெட்டு, ட்ராகன் பெட்டு, அப்படி இந்த நரி பெட்டு. நம்மளுக்கு வேகர் தான் எப்போயுமே பவரு. ஸோ இதே தராங்கன்னா பார்த்துக்கோங்களேன், ஓபி படுத்தி. ஸோ வாங்க அதை க்ளைம் பண்ணிடுவோம். பர்மனெண்ட்டே தந்துட்டாங்க. ஓகே ஓகேங்க. இன்றைக்கி என்ன கரைனாக்கு என்ன வர ஆகுதுன்னே தெரிலங்க. எல்லாத்தையும் இப்போலாம் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. இப்போ நேற்று பார்த்திங்கன்னா இந்த கத்தி ஸ்கின்னையும் தூக்கிட்டோம் நேற்று நைட்டு. அதை வீடியோ போடல. ஸோ அந்த கத்தி ஸ்கின்னையும் காமிக்கிறேன். இதாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது கத்தி ஸ்கின்னு. வேகர் பெட்டே தந்துட்டாங்க. ஓகே, நினச்சி கூட பார்க்கல என்ன நடக்குதுங்க. அதாங்க லெவல் மேக்ஸ் மட்டும் பண்ணணும். வேகர் பெட்டே கிடச்சிருச்சுங்க. ஓகே வச்சு ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ காய்ஸ் அப்படின்னு சொல்ல மாட்டேன். வாங்க விளாடுவோம். என்ன போகலாம் இன்றைக்கி? லோனல் ஃப்ராங்க் போவோமா? வேணாம், சிஎஸ்ஆர் போவோம். பாஸ் வர மாட்டேங்கிறாரே. லோனல் ஃப்ராங்க் போட்டால் அவர் வருவார். வர மாட்டேங்கிறாருங்க. சிவக்கி வாங்க, நம்ம தனியாகவே போயிடுவோம். சிஎஸ்ஆரே போயிடுவோம். போயிட்டாருங்க ப்ளீஸ். சொன்ன அந்த கத்தி பார்த்திங்கன்னா ஷோயிங் லேபில் வைக்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது கத்திக்கான ஃபஸ்ட்டு ஸ்கின்னு நினைக்கிறேன். எல்லாருமே பெட்டை ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ்லாம் இருக்குது பெட்டு. எல்லோரும் ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் பெட்டை க்ளைம் பண்ணுவோம். கொடுத்துட்டோங்க. மாசா 2 ஹெட்செட் கொடுத்தோம். இப்போ யூஎம்பி எடுப்போம். நம்ம லைவ் போடலான்னு இருக்கோம். ஸோ உங்கள் சப்போர்ட் இன்னும் கொஞ்சம் மட்டும் போயிருங்க. நம்மளுக்கு 2K 3K 4Kலாம் வேணாம். வெறும் ஒரு 1K ஒரு 1000 கூட பார்த்தா போதுங்க. இவ்வளோ கூட வேணாங்க, 1000 கூட வேணாங்க. உங்களுக்காண்டி 500 பேர் நீங்களும் உங்களுக்கு நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம். போச்சு.
ஒரு யூஎம்பி அழுத்தர் இருக்கும். இல்லை ஃபமாஸ் அழுத்துற ப்ளூவார் வந்து நம்மளுக்கு வேகர் பெற்று ப்ரொடியூஸ் பண்ணும். ஏன்னா ஒன்று தான் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கு, 2 லெவல் 6 பண்ணாதானா? சரி, இப்போ woodpecker டேப் அடிப்போம். மூணாவது பக் ஷாட்டுங்க. பரவாயில்ல, தலைவரை அழுத்தி விட்டா லூட் அடிச்சுட்டு இருக்கான் பாருங்க. செத்தைய மேலே இப்போ கிரனேட் போடுவான் பாருங்களேன், அறிவாளிங்க. ஆனால் பாதி அவன் அங்கிட்டு இருக்கான்டா. புகையெல்லாம் தூக்கி போடுறாங்க, இதுக்கு எல்லா குப்பையும் தூக்கி போடுறான். இனிமே கீழே அங்கே இருக்கான். இப்பயும் விட்டுக்கிறோம் டாப் நாங்கள் நடுவு. ஐயோ யூஎம்பி கிடைக்காம போச்சு. யூஎம்பி ஒரு ஷார்ட் நின்றுட்டாங்கடா அவனாது. என்னங்க காசு சேர்ந்து வச்சுட்ருக்காங்க. யூஎம்பிட்டாங்கடா பாயிடா. போடா நீங்களும் உங்கள் யூஎம்பி போ, அப்படியே தனியாக சுயமாக அடிக்கிறாங்க. போச்சா சார் அழுத்திட்டு தான் இந்த கணக்கு ஓடிடணும். அழுத்தலாம் ரிவ்யூ பண்ணிட்டு செத்து போட. ரிவ்யூ பண்றா, டபுள் கில். ரிவ்யூ பண்றா பைத்தியகாரா, ரிவ்யூ பண்றாங்க. போட்டாங்க முடிஞ்சு. சூப்பர்லாம் woodpeckerல ஒயிட் ட்ரிபிள் ஆகணும். நம்ம அடுத்த மேட்ச் போவோம். ஸோ ஒரு டோக்கன் தராங்க 2, 3, 4ன்னு. கிளாசிக் பெருமுடா பிஆர்லாம் போகணும்னு வச்சுக்கோங்களேன், எக்கச்சக்கமான டோக்கன் தரானுங்க. ஸோ வந்து எல்லாருமே அந்த டோக்கனை கலெக்ட் பண்ணி ரிவார்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். என்னால் நம்ப முடியலங்க, பெட்டை தந்துட்டானுங்க. டோக்கன் வந்துருச்சா? சரியா அழிக்க வைப்போம். இன்றைக்கி அடிக்கிறது சும்மா இடி மாதிரி இருக்கணுங்க, இப்படியே இடி மாதிரி இருக்கணுங்க. மேப் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வெறும் நம்மளுக்கு இடம் ஆகி போச்சு அந்த இடம்.
இது கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு இருக்கேன் ஆல்ஃபைல. இங்கிட்டேருந்து 2-3 பேர் வருவாங்க. இன்னும் ஒருத்தன் தான் இருக்கானா? அது ஓடணுங்க ஓடணுங்க. இருறா நாளைக்கு அந்த கில்ல இது அடிக்கிறாரா? இது அடிக்கிறானே. எங்கங்க இருக்கேன் சூப்பராக அந்த 2 ஒன் டேப். போன மேட்ச்சும் M5ல 2 ஒன் டேப்பு, இந்த மேட்ச்சில் M5ல 2 ஒன் டேப்பு. இப்படியே நிற்கிறாங்க. ஒன்றே அந்த வாங்கினதுலேருந்து ஒன்றா இதெல்லாம் வேறு ஏதாவது பிட்டாக வாங்கிக்கலாம் போல. பரவாயில்ல. வேகர் வந்து இந்த மேட்ச்கள் ரூம் மேட்ச்க்கெலாம் யூஸ் ஆகும். வச்சு ஒரே தலையில் எங்கிட்டு ஒரு ஐட்டம் போன வாட்டி 2 woodpecker சாப்பிட்டு இந்த வாட்டி 2. என்னங்க எல்லாம் 2 தான் வருது. ஐயோ வெஸ்ட் இல்லையா? வெஸ்ட் வேணா கழித்து கொண்டே ஓட்ட வெஸ்டாக பரவாயில்ல. கீழே ஒன்று போட்டான். சூப்பர். வெஸ்ட்டு உடையலை. வெஸ்ட்டு கொஞ்சம் படிச்சிங்கடா. எங்கே இருக்கீங்க? இப்போ டஸ்ட்டு அடிப்போம் சார். அவனுங்க நம்மள அடிக்க போகிறானுங்க. எப்படியும் இருக்கீங்க இல்லை அங்கே போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சொன்ன மாதிரி இந்த தம்பி நல்லா விளையாடுறது அழுத்துறதுல. தம்பி அளவுக்கு தம்பி பின்னாடி போங்க. இந்த இருக்கு ஒரு அளவுக்கு போடுறான். சரி நேரம் வந்துட்டாங்க. நம்மளுக்கு இப்போ உட்பக்கிறதாங்க டங்குன்னு அடிக்கணுங்க. ஐயோ நம்ம ஷார்ட் ரேஞ்சு கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதாங்க ஒரு கவலை. ஷார்ட் ரேஞ்சில் வெஸ்ட் மட்டும் இருக்கு. ஐயோ 2 பேர் இங்கிட்டு இருக்கானுங்களா?
இதுக்கு தான் ஒருத்தன் ஓடுனான். ஆளையும் வேணாம், அட்ரஸ் போட்டான் போல. ஷார்ட் ரேஞ்ச் வச்சிருக்கேடா. அதுக்கே கொள்ளலான்னு பிளானு தெரியும்டா அவனை எடுத்து. நம்ம வரவுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சு விட்டீங்க. ஸோ இந்த மேட்சோட சுருக்கமாக முடிச்சிருக்கோம். சுருக்கமாக ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. டபுள் வைக்கிறேங்க ஒயிட் ஒரு மாதிரி. சரி மாற்றி ஏய் அப்படி நல்லா போடுறப்போ அசல் ஒயிட் ரூல் ஃபோர் ஆயிடுவாங்க. எங்கே இருக்கானுன்னே தெரில. எங்கே ஒன்று இந்த வீடியோ அவ்வளவுதான். பாய் பாய் கேர் அப்படின்னு போய் லாபில் போய் முடிச்சேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதாங்க. ஸோ வேறு எதுவும் இந்த வீடியோ பற்றி சொல்கிறதுக்கு இல்லை. அவ்வளோதான். நான் ரிவார்டையும் க்ளீன் பண்ண முடியல. அது என்ன மாதிரி ஒரு ஒயிட் போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் தான். பாய் பாய், டேக் கேர்.